யோ, எங்க ஊர்ல ஒரு பையன் ரொம்ப நேரம் தண்ணியில மூழ்கி இருந்து சாதனை படைச்சிருக்கான். பரவாயில்லையடி, எவ்வளவு நேரம் மூழ்கி இருந்தான்? 2 மணி நேரம். சூப்பர் டி, உண்மையிலே இது சாதனை தான். ஆமாயா, அவன் சாதனைய கொண்டாடாம சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சண்டை போடுறாங்களா? ஏண்டி? அவன் பணத்தை எரிக்கிறதா புதைக்கிறதான்னு. குந்தாணி, ஓடையில குளிக்க போனவன் ஓடையில சிக்கி செத்து இருக்கான். இது உனக்கு சாதனையா? வேதனடி.